Montreal, Old right? Montreal? Yeah. What is this place then? This is like a boat ride. So all Montreal வந்து நாங்க அங்க போய் வந்து அந்த ஏரியா சுத்தி பார்த்துட்டு But doing then some you sites. always called it Montreal. Yeah, but sightseeing area. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஓல்டு மொன்ட்ரியாலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பிள்ளைகளுக்கு எழுப்பி வெளிக்கெடுத்து எடுத்துட்டு இப்போ தான் காரில் ஏறிட்டு இருக்கிறோம். இது ஒரு 1 day ட்ரிப் தான். நாங்கள் நார்மலாக 2-3 நாள் போய் அப்படி விசிட் பண்ண வேண்டிய இடம் வந்து இப்போ நாங்கள் குயிக்காக 1 டேயில் கன இடங்களை பார்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு August 15 அப்படி தான் இதுக்கு போனாங்க. இப்போ நான் சும்மா வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதை மொன்ட்ரியால் டவுன் டவுன் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளால போய் அந்த டனல் ஒன்று இருக்குது. அந்த டனலுக்குள்ளே தான் போகணும். நார்மலாக இந்த ரூட் தான் எடுத்து ஈஸியாக போகக்கூடிய மாதிரி இருக்கும் டவுன் டவுன் போகிறதுக்கு. ஸோ இது வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் சின்னலேருந்து யூனிவர்சிட்டி படிக்கிற ஆள் அந்த எங்களோட அப்பா வந்து என்னை பிக்கப் பண்ணிவிட்டு இதுக்குள்ளெல்லாம் வருவார். ஸோ அந்த ஞாபகம் எனக்கு வந்து கொண்டு இருக்குது. இதை பார்க்குற நேரம் ஒரு வீக்கெண்டு முன்ன பிக்கப் பண்ணி பஸ் ஸ்டேஷனில் பிக்கப் பண்ணி வீட்டை கூட்டிகிட்டு வருவார் மொன்ட்ரியால் இருக்கிற நேரம். ஸோ இப்போ அந்த பிள்ளைகளுக்கு நான் அதை விளங்கப்படுத்தி கொண்டு இதுக்குள்ளால் போய் கொண்டு இருக்கிறோம். அதை மறக்க இல்லாதனால ஸோ நான் ஏன் இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணேன்னா 2 பிள்ளைகளும் நான் இங்கே இருந்து வளர்ந்தேன்றதை பார்க்கணுன்றதுக்காக. மற்றது மொன்ட்ரியாலில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆல் மொன்ட்ரியால் வந்து ஸ்பெஷலி ஒரு அந்த காலத்து இதில் அப்படி வச்ச மாதிரி ஒரு ஞாபகம் வரும். ஸோ அங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் அது இது மற்ற நல்ல டூரிஸ்ட் அட்ராக்ஷன் எல்லாம் இருக்குது. கனவேருக்கு தெரியாதது. ஈவன் மொன்ட்ரியால் இருக்கிற எல்லோரும் கூட பார்த்துருக்க மாட்டாங்க அப்படியான இடங்களை. நான் சின்னதில் நிறைய நேரம் அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கூட்டிக் கொண்டு அப்பா போயிருக்கிறேன் எல்லா இடங்களை. ஸோ அதே மாதிரி நான் வந்த பிள்ளைகளையும் கொண்டு காட்ட விட வேண்டி தான் இந்த இப்படியான ட்ரிப்புகளை வந்து நான் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போகிறவங்கள. கொஞ்சம் கஷ்டம்தான் சின்ன நாட்கள் எடுத்துகிட்டு போகிறது. பட் ஸ்டில் ஐ திங்க்ஸ் ஒர்த் தட் டு பிரிங் தம். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் ஆல் மொன்ட்ரியால் தான் எங்களோட டே ஃபுல்லாக மார்னிங் டு நைட் கூட ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து முதல்ல வந்து இந்த போட்டில் போகணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்து நாங்கள். இது பார்த்திங்கன்னா லைக் ஆக்களோட பர்சனல் போட்டாக இருக்கும், ப்ரைவேட் போட். மற்றது வந்து ஜெட் போட்டுன்னு சொல்லி இந்த செக்ஷனில் வந்து நிறைய இருக்குது. பட் நாங்கள் வந்து ஜெட் போட்டில் போகல, சின்ன ஆக்கள் எடுத்துகிட்டு போக விரும்பலை. நாங்கள் வந்து நார்மல் போட் டூர் தான் புக் பண்ணாங்க. ஸோ அதை எப்படி பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு வந்து அங்கே வந்து ஸ்கேன் பண்ணலாம் டிக்கெட் வந்து. ஸோ அதுதான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அது வந்து மற்ற பக்கம் ஷக்கார்த்திய பிரிட்ஜ் அந்த பக்கம். ஸோ இது வந்து இது இன்னொரு சைடில் வந்து. ஸோ நாங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரேன் அதை கண்டுபிடிச்சி போகிறதுக்கு. பட் அங்கே வந்த பிறகு நீங்கள் ஈஸியாக அதில் பார்க் பண்ணிவிட்டு 2 செக்ஷன் இருக்குது இதில் செல்லோரன்ஸ் அந்த பிரிட்ஜ் 2 பக்கம் போகிற மாதிரி. ஸோ அதை பார்த்தா கொஞ்சம் இவ்வளோ எளியாக போயிடுமா அவ்வளோ எளியாக போகணும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களோட போட்டுக்கு போகிற அந்த ஏரியாவை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதெல்லாம் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதில் போய் இந்த டிக்கெட் வந்து இது செய்யணும், வந்து கன்ஃபார்ம் பண்ண வேணும். ஸோ ஆன்லைனில் புக் பண்ணாட்டி சரியான கஸ்டமர்டும் கிடைக்காது, போட்லேயே போயிடாது. சும்மா மொன்ட்ரியால் ஆல் மொன்ட்ரியால் மட்டும்தான் சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஸோ அதால் நான் உங்களுக்கு நீங்கள் அப்படி வார பிளானிங் அப்படி இருந்தால் நீங்கள் ஏர்லியாகி எல்லாம் புக் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் அந்த போட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ சின்னாக்கள் எடுத்துகிட்டு போகிறோன்னா சரியான கவனமாக தான் போகணும் நீங்கள். அண்ட் அவங்கள வந்து மேக் ஷூர் பண்ணணும், கையில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி. தண்ணிக்கு ரிவர்கிட்டலாம் போகணும், கவனம் போகணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்ஜ் வந்து இதுக்குள்ள தண்ணி. ஸோ அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த போட்டில் வந்து ஏறுறதுக்கு டைம் வந்துட்டு சரியாக கிட்டத்தட்ட 3 o'clock அப்படி தான் அந்த போட் டிக்கெட் எடுத்துனாங்க. ஸோ இப்போ தான் ஏறி கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் வந்து அந்தளவுக்கு எக்ஸைட்டட் இல்லை. பட் அவங்களுக்கு இதெல்லாம் பார்க்கணும் தெரிய வேணும் எடுத்தது நான் கூட்டிகிட்டு போகிறேன். பட் அவங்களுக்கு பிறகு பார்த்த இடங்கள்லாம் நல்லா எக்ஸைட்டடாக இருக்குது. பட் போட் டூர் வந்து அந்தளவுக்கு அவங்களுக்கு இன்னும் ஸ்டில் கொஞ்சம் ஜங்காக இருக்கிறபடியாக கொஞ்சம் பெரிய எக்ஸைட்மெண்ட் இல்லை. பட் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். எஸ்பெஷலி நான் ஹஸ்பண்ட் எல்லாம் நல்லா எங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தது இந்த போட் டூர். மற்றது வந்து நீங்கள் வந்து இது வந்து ஈவினிங் போகிற டூர்ன்றபடியே நாங்கள் வந்து சாப்பாடு அப்படி அந்த எல்லா செக்ஷன் ஒன்றுமே இல்லை, சும்மா ஸ்நாக்ஸ் அப்படி வாங்கி சாப்பிட்லாம். அதில்
ஸோ ஐஸ்கிரீமு சிப்ஸ் அப்படியான இதுகள் வந்து இருக்குது அதுக்குள்ள. பட் நைட் டூர் போகிறீங்கன்னா நைட்டில் போகிற அந்த 3 hours போட் டூர் எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு டின்னர் டூர் மாதிரி எடுக்கலாம். அதில் வந்து டின்னர் இருக்குது. இப்போ நாங்கள் நைட்டில் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போக விரும்பலை. ஸோ அதால் நாங்கள் இந்த பின்னேரத்தில் அப்படி தான் கூட்டிகிட்டு போனோம். இதில் பார்த்திங்கன்னா லைக் ஓரளவு என்னென்னு சொல்கிற அவ்வளோ நிறைய ஆட்கள் இல்லை. லைக் ஒரு 100 பீப்புளுக்கும் குறைய தான். நார்மலாக கோவிட் இல்லாட்டி நான் நினைக்கிறேன் போர்டில் இருக்கிறது இடம் இல்லாமல் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் போன டைம் வந்து நான் கொஞ்சம் ஓகே இருந்தது. ஸோ நான் இதுக்கு மேலே கதைக்கல. பட் நீங்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். You can wash this one. Yeah, throw. Yellow jacket. என்ன பிரச்சனைனா தங்கச்சி பின்னாரா அஜோ காசு I couldn't remember. இதோட எங்களோட போட் டூர் ட்ரிப் வந்து முடியுது. நைட் ஆகிட்டு கிட்டத்தட்ட 9:30 அப்படி ஆகிட்டுது டைம். இந்த வீடியோவில் வந்து நான் அந்த போட் டூர் மட்டும்தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். மற்ற இடங்கள் பார்த்தது எல்லாமே இதில் இன்க்ளூட் பண்ணலை. ஸோ மேபி இன்னொரு வீடியோவில் வந்து வேறொரு செக்ஷனை வந்து ஆட் பண்ணி போட்டு விடுறேன். பட் நான் உங்களுக்கு இப்போ நீங்கள் ஓல்ட் மொன்ட்ரியாலில் வந்து விசிட் பண்ணுறேன்னா உங்களுக்கு எப்படியாவது மேக்ஸிமம் ஒரு 2 days ஆகுது தேவைப்படும். அதோட பக்கத்தில் எப்படியான இடங்களில் வந்து ஹோட்டல் புக் பண்ணி இதில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அப்படி புக் பண்ணி நின்றீங்கன்னா உங்களுக்கு சரியான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த
பிள்ளைகளோட வராக்களுக்கு சரியான ஈஸியாக இருக்கும். அப்படி க்ராஸ் பண்ணிவிட்டு இதில் நடந்து தெரிஞ்சு அப்படி பார்க்கலாம். நான் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்தபடியாக லைக் 45 minutes ட்ரைவ். ஸோ அதால் எங்களுக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணா லைக் ஒரு வீக்கெண்ட் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஈஸியாக. ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன்.